ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இது டேங்க் சைஸ் ரொம்ப பெருசுன்றதால் ரொம்ப பெரிய இடத்த ஆக்குபை பண்ணிக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் மாடியில் பண்ணுறீங்க அப்படி இல்லை வந்து ஒரு சின்ன இடத்துல பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்ப்ரில் ஃபில்டரோ இல்லை ரேடியல் ஃப்ளோ ஃபில்டரோ உங்களுக்கு பெட்டர். ஸோ செட்லிங் டேங்க் மோஸ்ட்டாக யாரும் போக மாட்டாங்க, நீங்கள் இந்த 2 ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஃபில்டர். ஸோ மெக்கானிக்கல் ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஃபில்டர்னு சொல்லுவாங்க, இல்லை மெஷ் ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்க்ரீன் ஃபில்டர் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்க்ரீன் மாதிரி ஒரு கிளாத் இருக்கும், அந்த கிளாத்தில் வந்து அழுக்கு சேர்ந்த தண்ணியை போர் பண்ணி அதுலேருந்து தண்ணி எடுக்குது. இன்னொன்று வந்து மெஷ் ஃபில்டர். ஸோ ரெண்டுமே ஓவரால் சேம் தான், பட் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மெட்டீரியல் வந்து டிஃபர் ஆகும் ரெண்டுத்துக்குமே. மெக்கானிக்கல் ஃபில்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ் மேலே வந்து இல்லை ஒரு கண்டெய்னர் இருக்கும், அந்த கண்டெய்னர் மேலே இந்த ஸ்க்ரீன் மெஷர் ஸ்லாண்டிங் போர்ஷனில் வச்சுருவாங்க. ஸோ தண்ணி வந்து ஒரு பக்கமாக ஒரு சாஞ்ச ஸ்லாண்டிங் போர்ஷனில் தண்ணி ஃப்ளோ பண்ணும்போது தண்ணி கீழே கிராவிட்டியோட எஃபெக்ட்னால தண்ணி கீழே எப்படி